Hello friends, welcome to Masala Cafe. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி ரொம்பவே சுவையான எக் கிரேவி எப்படி செய்யறதுன்னு. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எக் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: 2 பெரிய சைஸ் ஆனியன், 2 மீடியம் சைஸ் தக்காளி, நான் 5 முட்டை எடுத்துக்கிட்டேன், 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் ஸ்பைசஸ் பவுடர், மிளகுத்தூள், தனியாத்தூள், முட்டை மசாலா பவுடர், சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு விழுது, தென் கறிவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ இப்போ நம்ம மசாலா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துப்போம். அது கூடவே 3 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கணும். வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கணும். ஸோ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிப்போம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி மிக்ஸ்டராக எடுத்துப்போம். மிக்ஸி ஜாரில் இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அகைன் அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுதான் நம்ம மசாலா செய்கிறதுக்கான எண்ணெய். இதில் நான் ஸ்பைசஸ் பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா பட்டை, இலை, லவங்கம் அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இது ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம். ஸோ ரொம்ப நேரம் வதக்கலாம் தேவையில்லை. ஒரு கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். அது கூட சும்மா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தென் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தனியாத்தூள், மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன்னா தனியாத்தூள் 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. தென் இதில் நான் கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூளும் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிரேவியாக செய்ய போகிறோம்ல. ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடலாம். அப்புறம் கொஞ்சம் அடி பிடிக்கும். ஸோ அதனால் தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதும் அது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் தேவையான குழம்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு இதை கொஞ்சம் கொதிக்க விடலாம். நம்ம கிரேவி கொதிக்கட்டும். அந்த டைம் வந்து நம்ம இப்போ இந்த முட்டையெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் 2ஆக கட் பண்ணி கூட போடலாம். நான் வந்து ஒரு முட்டையை 4ஆக கட் பண்ணி போட போகிறேன்.
ஏன்னா அது அப்போ தான் இந்த எல்லோ இதெல்லாமே நல்லா ஊறி ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நான் சின்னதாக கட் பண்ணிட்டேன். நீங்கள் ஈவன் 2 கூட கட் பண்ணி வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் முட்டை மசாலா நான் வச்சுருக்கேன், அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். அது ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். முட்டை மசாலா இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதில் கரம் மசாலா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். இந்த முட்டை மசாலா எப்போ ஆட் பண்ணனா குழம்பு இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஆட் பண்ணால் போதும், ஒரு நல்ல வாசமாக இருக்கும். தென் அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதுவும் ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பம். இது கொஞ்சம் கொதிச்சதும் இப்போ முட்டை சேர்த்துப்போம். கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்கள் கிரேவி ஆல்மோஸ்ட் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எக்ஸ் சேர்ப்போம். எக் சேர்த்துட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு 2 to 3 minutes அதில் கொதிச்சா போதும். எண்ணெய்லாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு, நம்ம குழம்பு ரெடி. ஸோ இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே தழையெல்லாம் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம ரொம்ப டேஸ்டியான எக் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பை பாய்.